ଦେଖବାର ଏଇଟା ହଏ ହଏ କାଣା ଧରିଛେ ହଁ ଏ ଫର୍ ପିକୁଛନ୍ ଇଆଡ଼େ ଇଆଡ଼େ அழகா சாப்பிடுறது நீங்களும் சாப்பிட மாட்டேங்க அண்ணா உட்காந்துருக்கவர் நீ அங்க மரத்துல உட்காந்துருக்கலாம் என்ன பிடிச்சிருச்சு ஓஹோ கேட்ச் ஆ ஆ பிடிச்சிருச்சு ஹோய் நீ ஒரு வந்து பிடிக்க மாட்டேங்க அழகா பிடிச்சி அண்ணா வருது ஒன்று மாதிரிச்சு அண்ணா சின்ன வருது பேரு அண்ணா வருது பேரு மாதிரிச்சியா அரிசி சின்னது ஒட்டி மாதிரிச்சு எவ்வளோ அழகாக எடுக்குது நீ ஏதாவது வேலை சின்ன கேட்கியா என்ன வந்துச்சு வயசு வந்துச்சு என்ன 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 இங்க பாரு வாங்க போவோம் அடுத்தது போ வாங்க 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 ময়ূর কতটা দিচ্ছে উপরে দিকে ঢুকে দেওয়া আছেন জুম করে দেখা
सुपर वॉच कर त्याला हे हां व्हेरी गुड अरे वा देखना धड़ा मयूर व्हाइट पीकॉक पतला दिसছে क्लिक कर हाँ व्हाइट धला माकड़